Hello everyone, let's welcome back to Mechan. இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹீரோ ஹோண்டா CD100 SSல மிஸ்ஃபயரிங் ஆனால், அதாவது வண்டி ரைஸ் ஆகும்போது வண்டி வந்து ஜெர்க்காய் ஓடுது. மிஸ்ஃபயரிங், அதுக்கு பேர் மிஸ்ஃபயரிங்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இது என்ன செக் பண்ணணும் அப்படின்னா, ஸ்பார்க் ப்ளக்கு செக் பண்ணுங்கள். ஸ்பார்க்கிங் ரேஷியோ எப்படி இருக்குது, ஸ்பார்க்கிங் கலர் வந்து செக் பண்ணணும், எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். அது வந்து ஸ்பார்க் ப்ளக் வந்து மிஸ்ஃபயரிங் ஆனாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸ்பார்க் ப்ளக் நல்லா இருந்தால் நம்ம கார்பரேட்டரை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் என்ன பிரச்சனைனா, கார்பரேட்டரில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்பார்க் ப்ளக் கழட்டி செக் பண்ணி பார்த்தா, ஸ்பார்க்கிங் செக் பண்ணால் ஸ்பார்க் நல்லா வந்துச்சு. ஆனால் கார்பரேட்டர் தான் இந்த ஏர் ஸ்க்ரூ, மெயின் ஸ்க்ரூ இது எல்லாமே வந்து மாற்றி வச்சுருந்தாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ அது வந்து மைலேஜ் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நான் பேச மாட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். சவுண்டை மட்டும் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். வண்டியோட சவுண்டு வந்து அப்சர்வ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்ட் பண்ணு. ஓடி பாரு. அது ஆளுக்கு வந்து சோக்கு ஏறி நிற்குதா? சோக்கில் ஒன்றுமே இல்லை.